சவுண்ட் கேட்குது ஃபால்ஸ் இங்கே. வணக்கம் மக்களே. போன ஜேர்னில வஷிஷ்ட் கோயில் பார்த்துருப்பீங்க. அங்க இருந்து பக்கத்துல இருக்கிற ஒரு ஃபேமஸான ஸ்பாட்டுக்கு தான் இப்ப போக போறோம். நார்த் இந்தியா ஹிமாச்சல்ல மட்டுமே இல்ல, இந்தியாவிலே இது ஒரு ஃபேமஸான ஸ்பாட். ஹிமாச்சல் பிரதேஷ் இந்தியாவிலே ரொம்ப ஃபேமஸான ஜொகினி ஃபால்ஸுக்கு தான் இன்னைக்கு நம்ம போக போறோம். இந்த ட்ரெக்கிங் பயணம் ரொம்பவே அழகாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்கும். போற பாதை எல்லாமே கண்ணை கவரும் வகையில் அருமையான சீனரிங்களோட இருக்கும். தூரமும் அதிகம், பாதையும் கொஞ்சம் கஷ்டம்னு நம்ம சொல்லிட்டு இருக்கும் போதே பாதை மாதிரி போயிட்டோம். பார்த்தீங்களா, மேலே ஃபால்ஸுக்கான ஒரு போர்டு இருந்துச்சு, ஆனால் அது சாஞ்சி இருந்ததுனால நாங்கள் இந்த வழியில போயிட்டோம். அங்கங்க சின்னதா 1-2 டைவர்ஷன் இருக்குங்க, 1-2 குறிப்புங்க தான் கொடுத்துருப்பாங்க. அது நம்ம தெரியாம பாதை மாதிரி போயிட்டோம்னா ரொம்ப தூரம் வேற எங்கேயோ போயிடுவோம். அதனால உங்களுக்கு டவுட்டா இருந்துச்சுன்னா அப்பப்ப பக்கத்துல யாராச்சும் லோக்கல்ஸ் வந்தாங்கன்னா அவங்க கிட்ட நீங்க வழியை கேட்டுக்கங்க. எங்களை மாதிரி வழி தடுமாறி போயிடாதீங்க. ஆனா என்னதான் நாங்க பாதை மாதிரி இடது பக்கம் போனாலும் அழகான அந்த வஷிஷ்ட் கிராமத்தை இன்னும் நல்லா பார்க்க முடிஞ்சிச்சு. ஆப்பிள் தோட்டமும் கலர் கலரா பூச்செடிங்களும், அந்த கிராமமே பச்சை பசேல்னு பசுமையா இருந்துச்சு. டிராவலிங்கிறது அங்க இருக்கிற 2-3 டூரிஸ்ட் ஸ்பாட்டை மட்டும் போய் பார்த்துட்டு வர்றது கிடையாதுங்க. அங்க இருக்கிற லோக்கல் மக்களோட பேசி உரையாடி அவங்களோட பழக்க வழக்கங்களை தெரிஞ்சுக்கிறது தான். நாங்கள் வச்சிருக்க கேமரா, பேகு, செட்டப்லாம் பார்த்துட்டு அங்கே இருக்கிற ஒரு ஹிமாச்சல் ஆண்டியை தடுத்து நின்று நீங்கள் எங்கே போறீங்கன்னு கேட்டாங்க. அவங்க மட்டும் கேட்டு ஒழுங்கா வழி சொல்லனா நாங்கள் பாட்டுக்கு இந்த கிராமத்துள்ளார போயிட்டே இருந்திருப்போம். பாதை மாதிரி போனா என்னங்க, 4-5 புது ஜனங்களை பார்க்க முடிஞ்சிச்சு, பேச முடிஞ்சிச்சு. காலையிலே இது நல்ல ஒரு புத்துணர்வான ஒரு அனுபவமா இருந்துச்சு. பரவாயில்ல, இந்த அளவு என்னால் நடக்க முடியுதுன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தது தான். 3 கிலோமீட்டர் போட்டிருக்கான் வேற. சப்போஸ் நீங்க வஷிஷ்ட் கோயில்ல தண்ணி அப்புறம் ஸ்நாக்ஸ் எதுவும் வாங்காம வந்துட்டீங்கன்னா கவலையே இல்லை. போற வழியிலனா நிறைய காஃபிஸ் இருக்கு, நீங்க அங்க வந்து உங்க ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுக்கலாம். அப்படியும் இங்க வாங்க மறந்துட்டீங்கன்னா ஒண்ணுமே கவலை இல்லை, நம்ம கிட்ட ஃப்ரீயா ஒரு சூப்பர் பிளான் இருக்கு, அது நம்ம போற வழியில சொல்றோம். இந்த ஜொகினி ஃபால்ஸுக்கு நீங்க இந்த வஷிஷ்ட் டெம்பிள்ல இருந்து தான் போக முடியும். இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ற ட்ரெக்கு உங்களுக்கு டோட்டலா 3 கிலோமீட்டர் ஆகும். எடுக்கிற நேரம் பாத்தீங்கன்னா உங்க ஸ்டாமினா பொறுத்து 2-3 மணி நேரம் ஆகும். பல வகையா வித்தியாசமான நேச்சுரல் சீனரிஸ் எல்லாம் நம்ம தாண்டி போவோம். அதெல்லாம் ரசிச்சுக்கிட்டே போகலாம் வாங்க. இந்த ஜொகினி ஃபால்ஸ் ட்ரெக்கிங் வரவங்களுக்கு வெறும் ஃபால்ஸ் மட்டுமே குறிக்கோளா இருக்கும். ஆனா இந்த ட்ரெக்கிங்ல 4 வேறுபட்ட விஷயங்கள் இருக்கு. நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு எங்களை கலாய்ச்சிட்டு இருக்காங்க பாருங்க. நம்பர் 1, வஷிஷ்ட் வில்லேஜ். நீங்க அந்த வஷிஷ்ட் வில்லேஜை கிராஸ் பண்ணி போகும்போது அவங்களோட ஆர்கிடெக்சர், பில்டிங் ஸ்டைல், அப்புறம் அந்த மக்கள், அவங்க போட்டிருக்க ட்ரெஸ், இதெல்லாம் நீங்க தாண்டி வரலாம். 2வது பழம் மற்றும் பூத்தோட்டங்கள். இங்க ஆப்பிள், பேரிக்காய், அப்புறம் பிளம்ஸ்னு ஏகப்பட்ட பழ வகைகளை இங்க பயிரிட்டு இருப்பாங்க. சப்போஸ் நீங்க ஹிமாச்சல் வந்து ஆப்பிள் மரம், பேரிக்காய் மரம்லாம் பார்க்கலன்னா நீங்க இந்த ஜொகினி ஃபால்ஸ் போற வழியில கண்டிப்பா பார்க்கலாம். ஆஹா, நம்ம ஃப்ரீ ரிசர்ச் வந்துருச்சுங்க. போற வழி எல்லாமே இந்த மாதிரி அழகான குட்டி குட்டி வாட்டர் ஃபால்ஸ்லாம் நீங்க பார்க்கலாம். நின்று கொஞ்ச நேரம் ரிலாக்ஸா ரிஃப்ரெஷ் பண்ணிட்டு போங்க. நாங்கள் சொன்னோம் பார்த்தீங்களா, ஃப்ரீ ரிசோர்ஸ், அது இதுதான். வஷிஷ்ட் போகிற வழியில் இந்த மாதிரி வாட்டர் ஃபால்ஸ்லாம் நிறையா இருக்கும். அங்கே வந்து நீங்கள் வாட்டர் ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணிக்கிட்டு குடிச்சிட்டு நீங்கள் திரும்பி வரும்போது திருப்பி ரீஃபில் பண்ணிக்கலாம். இமயமலையிலேருந்து வர தண்ணி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக டேஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். பிஸ்லரி அக்வாஃபினாக்கு கொடுக்குற தண்ணி காசை நீங்கள் இதில் சேவ் பண்ணிக்கலாம்.
ஓகே மேடம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணுமா? ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா நடப்போம். ட்ரெக்கிங்கில் வழியை கண்டுபிடிச்சி போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. जी वाटरफॉल्स की रास्ते பி வேணாம் பி, இங்கேருந்து தானே வந்தாங்க புள்ளி, இங்கேருந்து தானே வந்தாங்க. சில போர்ட்லாம் ஃபுல்லாக ஹிந்தியில் இருக்குது, அதை நம்ம படித்து புரிஞ்சுக்கிறதுக்குள்ளார போதும் போதும்னு ஆகிடும். பேரானே வாலே தோபாரா நகி ஜானா அப்படின்னா என்னன்னு தெரியலையே. ஃபெயிலானா 2வது தடவை வரானாமா? ஃபெயிலானே எப்பா, ஐயோ आइए जी इधर आइए. மூணாவது பகுதி பைன்மர காடுகள். எப்படி வஷிஷ்ட் வில்லேஜ் அப்புறம் ஆப்பிள் தோட்டங்களை தாண்டி வந்தோமோ உடனேவே நீங்க பைன்மர காடுகளுக்குள்ளார வந்துருவீங்க. இந்த பைன்மர காடுகள் பகுதியில் வரும்போது ரொம்பவே நீங்க ஜாக்கிரதையா இருங்க. அங்கங்க அம்புக்குறி போட்டிருப்பாங்க. வெயிட் பண்ணி பின்னாடி வரவங்க கிட்டக்க கேட்டு போங்க. குரூப்பா வந்தீங்கன்னா குரூப்பா போங்க, தனியா போக ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா நீங்க ஃபால்ஸ் பாதைக்கு போறதுக்கு பதிலாக மீறி இந்த பைன்மர காடுகள் உள்ளார போறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே அதிகம். வாட்டர் ஃபால்ஸோட சவுண்டு தான் கேட்குது. நாய்ஸ் பொல்யூஷன் ரொம்ப ஏற்படாதவாறுன்னு சத்தம் போடாமல் ட்ரெக்கிங் பண்ணிட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கன்ட்டு நிறைய போட்ஸை நீங்கள் கவர்மெண்ட் சைட்லேருந்து பார்க்க முடியும். ஸ்மால் வாட்டர் ஃபால்ஸ் பி. பைன் காடுகளை தாண்டின உடனே உங்களுக்கு பேஸ் வாட்டர் ஃபால்ஸ்க்கான இடம் வரும். இது மெயின் ஜோகினி ஃபால்ஸோட கிளை அருவி. மெயின் ஃபால்ஸுக்கு கீழே இந்த அருவி இருக்கும். Look at this. ஐயோ நான் இங்கே வரேன். கீழே இருந்து நீங்க எந்த பக்கம் பார்த்தாலும் அந்த ஜோகினி ஃபால்ஸ் தெரியும். அந்த அருவி பார்க்கறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கும். கீழே இருந்து சின்ன வாட்டர் ஃபால்ஸ் இது. அங்கதான் அந்த ஷூட்டிங் எடுத்தாங்கல்ல அந்த ஃபால்ஸ். மேகம் மறைக்குது. இந்த சின்ன ஃபால்ஸுக்கு போகிற ட்ரெக்கிங் ரூட் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓரளவு நீங்கள் மேனேஜ் பண்ணிட்டு வந்துடலாம். ஆனால் அந்த பெரிய ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு ரொம்பவே உங்களுக்கு ஸ்டாமினா வேணும். ஓரளவு வயசானவங்க, உடம்பு முடியாதவங்களா இருந்தாங்கன்னா இந்த சின்ன ஃபால்ஸ் வரைக்குமே என்ஜாய் பண்ணிட்டு அவங்க போகலாம். எங்களுடைய லக்கா என்னன்னு தெரியல, இந்த இமயமலைகளில் வாழ்கிற ஹிமாலயன் தாருங்கிற ஒரு வரையாடு இந்த பக்கம் வந்துச்சு. இந்த ஆடுங்க சாதாரண ஆடுங்க கிடையாது. இந்த இமயமலை குளிர்லேயே வாழ பழக்கப்பட்ட ஒரு பிரத்யேகமான வரையாடுங்க. ஏறிடலாமா? சரி ஏறிடலாம். டுவெண்ட்டிலாம் இல்லை, இங்கே இங்கெல்லாம் இருக்காமா? மெயின் பெரிய வாட்டர் ஃபால்ஸை நோக்கி எங்களோட பயணம் தொடர்ந்துச்சு. அங்கிருந்து முக்காவாசி பேர் திரும்பிட்டாங்க. ஏன்னா அந்த மெயின் வாட்டர் ஃபால்ஸுக்கு போகிற வழி ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. முடிஞ்ச அளவுக்கு எங்களால் எவ்வளோ ரெஸ்ட் எடுக்க முடியுமோ அங்கங்கே ரெஸ்ட் எடுத்து போனோம். ஏன்னா இங்கே போகிற பாதை ரொம்பவே ஸ்டீப்பாக இருந்துச்சு. என்னதான் ரொம்ப கஷ்டமாகவும் டயர்டாகவும் இருந்தாலும் அந்த வாட்டர் ஃபால்ஸோட சத்தமும் வியூஸும் எங்களை இழுத்து நவர வச்சுக்கிட்டே இருந்துச்சு. என்ன நடக்க முடியல, இன்னும் அவ்வளோ தூரம் போகணும். இன்னும் அவ்வளோ தூரம் போகணுமாடா? என்னால் நடக்க முடியல. இங்கே வந்து அப்படி போய் அங்கே போய் அவ்வளோ தூரம் நடக்கணும். இன்னும் 20 மினிட்ஸ் நடக்கணுமா? நான் இப்போவே செத்துருவோம் போல இருக்கு. அப்புறம் அப்படியே ஃபால்ஸ்லாம் அப்படியே கையிலே ஆத்துருவாங்க.
மரணம் வைக்கும் போல தரேன். போய் தான் பார்க்கணும். சின்ன ஃபால்ஸ்லேருந்து மெயின் ஃபால்ஸுக்கு ஏறி வர பாதை கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்துச்சுங்க. வயசானவங்க, உடம்பு முடியாதவங்களா இருந்தால் கண்டிப்பாக கஷ்டப்படுவாங்க. ஒரே ஸ்ட்ரெச்சில் ஏறணும்னு அவசரமாக ஏறாமல் அங்கங்கே ரெஸ்ட் எடுத்துட்டு நீங்கள் ஏறினீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கேமரா நேராக காட்டினா உங்களுக்கு தெரியாது, கீழே காட்டுற பாருங்க எவ்வளோ ஸ்டீப்பாக இருக்குன்ட்டு. சில இடம்லாம் கையை வச்சு தவழ்ந்து போயிடலாம் போட்டிருக்கு, அவ்வளவு செங்குத்தாக இருந்துச்சு. பத்தாவதுக்கு இந்த மண் வேற ரொம்ப லூஸ் கிராவல், அதனால ஷூலாம் ஸ்லிப் ஆகி சில சமயம் முட்டியில் வேற அடிப்படும். அதனால உங்கள் ஸ்டெப்ஸை ஒவ்வொன்றத்தையும் ரொம்ப கவனமாக எடுத்து வச்சுப்போங்க. போயிட்டு நேராக போவான் சோளங்காலியை கூட நிப்பாட்டாம. இந்த பிளானையே கம்ப்ளீட் பண்ணுறோமான்னு தெரில. இதில் அடுத்த பிளான்லாம் போட்டுட்டு இருந்தோம். சைடில் யூடியூப்க்கு என்னெல்லாம் ஃபேக் தம்ப்நெயில் வைக்கலாம்ட்டு அதை வேற யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். என்னது இவ்வளவு பள்ளமா இந்த இடம்? இங்கே மனிதர்கள் ஏறுவார்களா? போக போக ஒரு இடத்துல சரியான பாதையே இருக்காது, வெறும் பாறைகள் ஓரத்துல நடந்து போற மாதிரி இருக்கும். இங்க சரியான கவனத்தோட நம்ம போகணும், இல்லைன்னா டைரக்டா பள்ளத்தாக்குல தான் லேண்ட் ஆகும். ரைட் சைடு. ஷூக்கு கிரிப் கொடுத்தீங்கனாலே போதும், நிற்கும். நம்ம முன்னாடி தாண்டிட்டா பின்னாடி இருக்கிறவங்க தனியா இருப்பாங்க, பயமா இருக்கும். அதனால திவ்யாவை முன்னாடி போக சொல்லிட்டேன். ஆள் பின்னாடி இருக்கிறதுனால அவங்க கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டா தாண்டுவாங்க. காத்து குளிர்ச்சி அடிக்குது. நாங்கள் இந்த அருவியை நெருங்குறதுக்கான அறிகுறி கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. காற்று ரொம்பவே குளிர்ச்சியாக இருந்துச்சு, சத்தம் இன்னும் அதிகமாக கேட்க ஆரம்பிச்சிச்சு. ஃபைனலி நம்ம ஜோகினி ஃபால்ஸை ரீச் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 12-12:30 மணிக்கு நாங்கள் ரீச் ஆகிருப்போம். கஷ்டமான தடங்கள் உள்ள பாதைகள் தான் அழகான இடத்தையும் அருமையான வெற்றியும் கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. நாங்கள் பார்க்குறது கனவா நினைவான்றது கூட தெரியாமல் அவ்வளவு அழகாக இருந்துச்சு அந்த காட்சி. என்னதான் இந்த பேஸ் ஃபால்ஸ்ல இருந்து இந்த மெயின் ஃபால்ஸுக்கு வரதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்தாலும் ஒர்த்த ஷாட்னு நாங்கள் சொல்லுவாங்க. இது ஒன்ஸ் இன் அ லைஃப் டைம் லொக்கேஷன் மாதிரி தான். அதனால கீழே இருக்கிற ஃபால்ஸை பார்த்துட்டு இதுதான் ஜோகினி ஃபால்ஸ்ன்னு திரும்பி யாரும் போயிடாதீங்க. அதே போல் இல்லை இந்த சின்ன ஃபால்ஸுக்கு வரத்துக்கே இவ்வளோ டயர்டாகிடுச்சு, மேலே இருக்க பெரிய ஃபால்ஸ் போகிறதுக்கு இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுமோ டயர்டாகுமோன்னு தயவு செய்து யோசிக்காதீங்க. நீங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய விஷயத்த நீங்கள் மிஸ் பண்ணுவீங்க. இன்னும் என்ன தயங்கி நின்றுக்கிட்டு வாங்க ஃபால்ஸ் பக்கத்தில் போவோம். நாங்கள் லைஃப்பில் இப்படி ஒரு ஃபால்ஸை பார்த்ததே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சராக வெறும் மவுண்டைன்ஸ் அண்ட் க்ரீனரிஸோட ஃபால்ஸ் பக்கம் கடைங்க அது இதுன்னு கமர்ஷியலைஸ்டாக இல்லாமல் கூட்டமே சுத்தமாக இல்லாமல் இந்த இயற்கையும் நாம மட்டும்தான் இந்த இடத்துல இருப்போம். இந்த 6 நாளில் ஹிமாச்சலில் நாங்கள் பார்த்த இடத்துலையே இந்த ஒரு இடம் தான் எங்களுக்கு மன நிறைவை கொடுத்துச்சு. சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு ஒரு துணி கொண்டு வரல, ஆனால் பாட்டை பாருங்க, நல்லா பாட்டை. சேஞ்ச் பண்ணிக்க எங்களுக்கு இன்னொரு பேர் ஆஃப் ட்ரெஸ்ஸே கிடையாதுங்க. நனைஞ்சா அப்படியே போகிற வழியில் காஞ்சிக்கிட்டே போனால் தான் உண்டு. எங்களுக்கு சுத்தமாக ஐடியாவே இல்லை இந்த மாதிரி ஃபால்ஸ் பக்கத்தில் போவோம், குளிக்கிற மாதிரி வரும் சுச்சுவேஷன். குளிக்காட்டியும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் தண்ணி படுற மாதிரியாவது இருக்குன்ட்டு சத்தியமாக நாங்கள் யோசிச்சு பார்க்கவே இல்லை. அப்படியே போவோம், நம்ம எட்டி இருந்து ஃபால்ஸை பார்த்துட்டு போவோம், இல்லைன்னா பக்கத்தில் ஒரு இடத்துல ஃபால்ஸ் இருக்கும் நம்ம நின்று பார்க்குற மாதிரி இருக்குன்னு தான் நினச்சோம். பட் இது ஒரு அமேசிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் லைஃப்பில்.
நனையாமல் மேனேஜ் பண்ணிடலான்னு நினச்சோங்க. ஆனால் அடிக்கிற சாரல்லையே பேண்ட்டு டிஷர்ட்டு ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. ஃபால்ஸ் பக்கத்தில் போகவே முடியல. தண்ணி அப்படியே ஃப்ரீசிங் டெம்பரேச்சரில் இருக்குது. மேலே வேற அந்த சாரல் படப்பட எங்களுக்கு அப்படியே சில்லுன்னு விரைக்குதுங்க. காலையில் மார்கழி மாதத்தில் குளிக்கும்போது தண்ணி படும்போது சில்லுன்னு பயமாக இருக்கும். ஆனால் ஒரு பக்கெட்டை அள்ளி கொண்டு ஊற்றுனதுக்கு அப்புறமா அந்த சில்னஸ் தெரியாமல் போயிடும் பாருங்க. அதே தான் இங்கேயும். நானே விரைச்சிக்கிட்டு இருக்கேன். இங்கே எங்கப்பா ஃபோட்டோக்கு போஸ்ட் தரது. என்னதான் எங்களோடது வாட்டர் ப்ரூஃப் ஷூவாக இருந்தாலும் இந்த தண்ணி ஹைட்டில் கண்டிப்பாக நனைஞ்சிரும். அதனால் அந்த சில்னஸோட கூழாங்கல்லுங்க அந்த பாறை கல்லுங்கள்லாம் எங்கள் காலில் குத்திட்டு இருந்துச்சு. அதனால நாங்கள் பார்த்து நடக்க வேண்டியதாக இருக்குது. எப்படியோ முக்கி முனவி கஷ்டப்பட்டு பக்கத்தில் போயிட்டோம். பக்கத்தில் போனதுக்கப்புறம் ஏதோ ஒரு சொர்க்கத்தில் இருக்கிற ஒரு ஃபீலிங் இருந்துச்சுங்க. வாழா என் வாழ்வை வாழவே தாழாமல் மேலே போகிறேன் அப்படின்ட்டு விஜய் சேதுபதி 96 படத்தில் இந்த இடத்துல பாடினது ரொம்ப பொருத்தம். எங்களால் பேராக செல்ஃபி எடுக்க முடியல. ஆனால் எங்களுக்கு புது ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்தில் இருந்தாங்க. அவங்க குளிரில் நடுங்கிட்டு எங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து கொடுத்தாங்க. திவ்யாவுக்கு என்ன இந்த போஸ்டில் ஒரு ஸ்லோ மோஷன் எடுக்கணுமா? ஐயோ டேக் ஃபெயில் போலையே. காலெல்லாம் போச்சு எம்மா. ஓகே இப்போ டேக் 2. ஓகேங்க, நம்ம போதுன்ற அளவு ஃபால்ஸில் என்ஜாய் பண்ணியாச்சு. இப்போ ரிட்டர்ன் போயிட்டு நம்ம மிச்சம் மீதி ஸ்பாட்ஸ் எல்லாம் பார்ப்போம். ஆஸ் பர் பிளான் இன்னைக்கு 2 இடம் பார்க்கணும். அதை பார்க்க முடியுமான்னு பார்ப்போம். கிளைமேட் நல்லா சில்லுன்னு மேகமூட்டத்தோடு இருக்குது. அதனால் நாங்கள் போட்டிருக்க துணி காற்றுல காஞ்சாதான் உண்டு. பட் நெவர் மைண்ட், இந்த மாதிரி அட்வென்ச்சர் வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு சில தியாகங்கள்லாம் பண்ணி தான் ஆகணும். இறங்குறது டவுன் ஸ்லோப் தான். அதனால நம்ம விறுவிறுன்னு இறங்கிடலாம். சீக்கிரம் டைமுக்கு கீழே போயிடலாம். சீக்கிரம் போகணுன்ட்டு விறுவிறுன்னு ஓடிடாதீங்க. இங்கே வந்து காங்கிரீட்டாக தர படிக்கட்டுலாம் கிடையாது. வெறும் மலைகளில் இருக்க பாறைகளும் மண்ணும் தான். அதனால அவசரப்பட்டா கண்டிப்பாக சரிக்கு பள்ளத்தாக்கில் தான் விழுவோம். ஒரிஜினலாக எப்படி காமிக்கணும்? ஏன்னா சினிமாட்டிக் ஷாட் எடுக்க போகிறேன். நம்ம ட்ரெக்கோட ஸ்டார்டிங் பாயிண்டான வஷிஷ்ட் வில்லேஜுக்கு வந்துட்டோம். மணி 3:30 இருக்கும். பாட்டிங்கெல்லாம் வேலை செஞ்சு முடிச்சுட்டு கதை பேசிட்டு இருக்காங்க. அப்பாடா நம்ம பைக்கு சேஃபா நிக்குதுங்க. வலது பக்கம் இருக்கு பாருங்க மளிகை கடை. அங்கதான் எங்களோட ஹெல்மெட்டை கொடுத்துருந்தோம். வாங்க ஹெல்மெட்டை வாங்கிட்டு நம்ம அடுத்த ஸ்பாட்டுக்கு விறுவிறுன்னு கிளம்புவோம்.